எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது இல்லாம எங்களுக்கு சம்பளம் ஒரு 200 ரூபாய் கூட்டி கொடுத்துருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ் வேணும் சார். ஸ்கூல் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க இப்படி வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எத்தனைக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க. எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்யணும்னு இருக்காங்க? 10 மாதம் ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ இருக்கிறீங்க? 20 கிலோ 30 கிலோ. அடிக்கடிக்கிற පස්සේ අපිට ගොඩාක් ඒක තියෙනවානේ මම බලන්න. අපි සතුටින් මාත්‍ය මේ වගේ අපි බලන්න අපි ඉන්න සතුටි කොයි මාත්‍යත් අපි බලන්න ආන්නේ. ஜனாதிபதி நீங்க எந்த ஜனாதிபதியுமே எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது இல்லாம எங்களுக்கு சம்பளம் ஒரு 200 ரூபாய் கூட்டி கொடுத்துருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ் வேணும் சார். ஸ்கூல் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க இப்படி வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். දවසක් මෙන්න උදව්ව කරලා නෑ මාත්‍යා අපිට මේ පඩි වැඩි කරලා දීපු එකට ගොඩාක් ස්තුතියි. Hai baby කොහොමද? එපිටි. Boleh dia kan ni? Boleh dia ni? மற்றபடி எங்களுக்கு இந்த சம்பளத்தை நீங்க ஜனாதிபதியா வந்து எங்களுக்கு இந்த வருஷம் இந்த மாசம் எங்களுக்கு இந்த 750 ரூபாய் சம்பளம் கொடுத்தது எங்களுக்கு சரியான சந்தோஷம். இந்த சம்பளம் கிடைச்சிருக்கு, அது சரியான சந்தோஷம். आपके तरह सतुटक ने इते අපි වතු කම්පාව වෙලා මෙච්චර කවුරු බලලා නැහැ. අපි සෑර අවිලා අපි බලනවනේ. දැන් සෑර අපි එක්කෙනෙක් වගේ අපි හරි හරි සතුටු වෙනවා. සෑර අපි ඔයගොල්ලෝ නාව පස්සේ தான் கையெல்லாம் பாக்குறேன். சம்பளத்துக்கு 4 வேலை இருந்துச்சு. நன்றி சார். எல்லாம் வந்திருக்காங்க. எவ்வளவு காலம் இங்க வேலை பென்ஷன் எடுத்துட்டு போவாங்க. කැල්සියලි වැඩ කරන්නේ දැන් අයින්ලා ඉංගල කැල්සියම්. ඔව් රේටින් පස්සේ රිටර්න් වෙලා රිටර්න් වෙලා ආයෙත්. கோடி நன்றிகள் சார். கோடி நன்றி. ரொம்ப நன்றிங்க சார்.
உங்க கால் இந்த மண்ணில் பட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷம் சார். அப்படி ஒரு சந்தோஷம் சார். பேச இயலாத அளவுக்கு சந்தோஷம் විදර්ශනා කොහොමද වැඩේ? හොඳින් කරගෙන යනවා සර්. අපි 1750ක් ඉල්ලලා උද්ඝෝෂණය කරා. දෙතුන් පාරම උද්ඝෝෂණය කළත් අපිට ඒ ගාන හම්බුන්නේ නැහැ. ඒ වුණාට ඔබතුමා ජනාධිපති වුණාට පස්සේ අපි ඉල්ලපු ගාන අපිට හම්බ වුණා. ඒ හින්දා අපි ගොඩාක් සතුටු වෙනවා. ස්තුති කරනවා. சரியான சந்தோஷம் சார். சந்தோஷங்க. நீங்க வந்து எங்களுக்கு சம்பளம் எல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றிங்க. සමසිරිමලි කරුණාවෙන් ආදරේ පිළිගන්නවා අපි මට කලවත්තට ආවට පඩි වැඩි කරපු එක ගැන ගොඩක් සතුටුයි. ඒකට හොඳ අත්ප්‍රසන්නක් දෙන්න ළමයිට කිව්වා මේව දෙන්න. ළමයිට සප්පාතු ස්කූල් බෑග් බඩු ඔක්කොම හම්බුණා. අවුරුදු 3ක් මගේ ළමයි ඉස්කෝලේ යනවා. ඒම දේම ලැබුණා. පඩි වැඩි කරපු ගොඩක්ම සතුටුයි. ඒ නිසා සර් ගොඩාක් ස්තුතියි. ඕගොල්ලෝ සතුටින් ඉන්න ඕන සර්. හොඳයි සර්. இல்லை பரவாயில்ல.